ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு கிங் ஆஃப் சென்னை. ரொம்ப நாள் கழிச்சு இந்த வீடியோ போடுறோம். நம்ம ஈவில் பாஸும் நெக்ஸ்ட்டு மிஸ்டர் கேமிங் தான் விளையாடுறாங்க. இப்போ நம்ம ஈவில் பாஸ் வந்து சைலண்ட் கில்லர்னு மாற்றிட்டாரு. இவங்களுக்கும் அவங்களுக்கு தான் இப்போது போட்டி. பார்ப்போம் யார் ஜெயிக்கிறாங்கன்ட்டு. மிஸ்டர் கேமிங்கும் ஏறிட்டார், நெக்ஸ்ட்டு சைலண்ட் கில்லரும் ஏறிட்டார். அவங்க ட்ரெஸ்ஸு நல்லா தான் போட்டிருக்காங்க, நமக்கு தான் நூப் ட்ரெஸ் ஸ்டார்ட்டுங்க தெரியுது. ஏன்னா நம்ம இது டவுன்லோட் பண்ணணும், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே காய்ஸ், பாருங்கள், 2 பேரும் ஸ்ட்ரைட்டாக ஏறின்ட்டுருக்காங்க. 13 ரவுண்டு போட்டிருக்காங்க. அதனால் யார் ஜெயிப்பாங்கன்னு தெரில, பார்ப்போம். ஓகே காய்ஸ், ரெண்டு பேரும் ஒரே இடத்துலயே சுற்றின்னு இருக்கானுங்க, யாரையும் அடிக்க முடியல யாராலையும். நெக்ஸ்ட் நம்ம ஈவில் பஸ் அடிச்சிட்டாரு. ஈவில் பஸ் பாருங்களேன், இதை போட்டுட்டு வெளியில் நிற்கிறாரு. இப்போ ஆஹா, ஃபர்ஸ்ட்டில் ஜெயிச்சது நம்ம மிஸ்டர் கேமிங் தான். அவர் இப்போ வேறு லெவலில் விளையாட ஆரம்பிச்சிட்டாருங்க. செம்ம ப்ரோ ஆகிட்டார். டெய்லியும் விளையாடி செம்ம ப்ரோ ஆகிட்டார் அவர். சைலண்ட் கில்லரும் செம்மையாக விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. இவர் வேறு லெவலில் ப்ளே பண்ண ஆரம்பிச்சிட்டார். இப்போது அவருக்கும் எங்களுக்கும் 1 vs 2 போட்டிருந்தோம். ஆனால் அவர் சிங்கிளில் தான் இருந்தார், ஆனாலும் செம்மையாக விளையாடிட்டார். நெக்ஸ்ட்டு காய்ஸ், நம்ம 2 பேருக்கும் லைக்கை போட்டு விட்டுருவோம். அப்போ காசா பண்ணுவோம், ஒரு லைக்கு தான் நான் போட்டு விட்டுருவோம். அவர் எங்கே இருக்கார்? அவர் அங்கே க்ளோவரை போட்டு இவர் ஏமாற்றி இங்கே ஏறின்னு இருக்காரு. இவர் அதை நம்பி அங்கே போயிட்டார். ஆனால் இவர் இங்கே இருக்காரு, இவர் எங்கேயோ போகிறாரு. காய்ஸ், ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறேன். லாஸ்ட்டில் அந்த கொலு வீடியோ போட்டதோட அவ்வளோதான். அதுக்கப்புறம் வீடியோ போடவே முடியல, ரொம்ப நாள் கழிச்சு போடுறேன். ஐ திங்க் ஒரு 2 months கேப் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். காய்ஸ், இவர் என்னன்னா அவர் இடத்துக்கு போயிட்டாரு, அவர் என்னன்னா இவர் இடத்துக்கு போயிட்டாரு. 2 பேரும் வேற லெவலில் விளையாடிட்டு இருக்காங்க. காய்ஸ், இவர் பார்த்துட்டாரு, இவர் மிஸ்டர் கேமிங் ஏறுறத. மிஸ்டர் கேமிங்னா அவருக்கு டிமி கொடுத்துட்டு இந்த பார்த்துட்டாரு, அடிச்சிருவாரா? ரெடி வெயிட். அவசரப்பட்டார், ஷார்ட் கன் வச்சுட்டு அவசரப்பட்டார். எஸ்எம்ஜி வச்சுட்டு சப்மிஷன் கன் வச்சு. இவர் க்ளோவல் ஸ்கின் இருக்காரு, நமக்கு க்ளோவல் ஸ்கின் தெரியலையான்னு தெரியல. ஏன்னா நம்ம சில இதெல்லாம் டவுன்லோட் பண்ணுவோம். நம்ம ஈவில் பாஸ் ட்ரெஸ்ஸே நமக்கு நூப் ட்ரெஸ் ஆட்டம் தான் தெரியுது. சாரி, ஈவில் பாஸ்னே வருது பழக்க வருஷத்தில். அவர் சைலண்ட் கில்லர்னு பேர் மாற்றிட்டாரு. நாமளும் வந்து நம்ம ஸ்ரீராம் 564 என்னை வந்து தளபதி KOCன்னு போட்டாச்சு. பார்த்தீங்களா மிஸ்டர் கேமிங்க எப்படி ப்ளே பண்ணுறாருன்ட்டு சொன்னல. அவர் நம்ம ப்ரோவாக மாறிட்டாருன்ட்டு. அவர் M1887 கன் எடுத்தால் போதும், அது பக்கத்தில் அடிக்கூடாது. தூரத்தில் இருந்தேன்னா அவங்கள ஈஸியாக நம்ம அட்டாக் பண்ணிடலாம். பக்கத்தில் வந்துட்டோன்னா அவரை ஜெயிக்கவே முடியாது. செம்ம ப்ரோ ஆகிட்டார். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்சால் அவங்க கூட நீங்கள் யார் வேணால் வந்து அவர் கூட 1 vs 1 போகலாம். அவர் ரெடியாக இருக்கார் மிஸ்டர் கேமிங்க. முடிஞ்சால் அவரை ஜெயிச்சுட்டு போங்க. செம ஃப்ளோவில் போயின்னு இருக்காரு. ஈவில் பாஸ் ரெடி ஆகிட்டு இருக்காரு. அவரும் நல்லா தான் விளையாடுறாரு.
அவங்க 2 பேருக்கு ஈக்குவல் பண்ணால் மிஸ்டர் கேமிங் சூப்பர். நம்ம கூடலாம் ஈக்குவல் பண்ணால் ஈவில் பாஸ் நல்லா வந்துடுவார். ஏன்னா நமக்கு டச்சு விட்டு போயிடுச்சு. அப்படின்லாம் சொல்ல முடியாது, நம்ம விளையாடி ரொம்ப நாள் ஆகிடுச்சா, ஐடியோ ஹேக் ஆகிடுச்சு வந்து, அதனால தான் இவ்வளோ நாளாக வீடியோ போடலை. அதுக்கப்புறம் நான் கரேனா அஃபிஷியலில் மற்ற சேனல்ஸ்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணி கரேனா அஃபிஷியல்னு ஒரு இதில் போய் நம்ம ரிப்போர்ட் பண்ணோம். ரிப்போர்ட் பண்ணியும் கிடைக்கல. ஒரு 4-5 வாட்டி ரிப்போர்ட் பண்ணோம், அதுக்கப்புறமேட்டு தான் கிடச்சிச்சு. அதுவும் எப்படி கஷ்டப்பட்டு கிடச்சிச்சு. அவ்வளோதான், போயிடுச்சு போல் நம்ம ஐடின்னு நினச்சேன். ஆனால் எப்படியோ கிடச்சிடுச்சு. ஓ, இவர் ஏறிட்டாரு. அவர் என்ன பண்ணுறாரு? ஓ, மெடிக்கிட் போடுறாரு. அவர் அலாக் வச்சிருக்கல, இவர் என்ன வச்சுருக்காரு? இவரும் கொரோனா, 2 பேரும். இப்போ வா, பார்த்தீங்களா, ஒரு கில்லு கூட எடுக்க விட மாட்டேங்கிறாரு. டேமேஜ் தான், அவ்வளோதான். தூரத்தில் இருந்தால் தான், கிட்டலாம் வந்து அவ்வளோதான், ஹெட்டு தான். ஏ காய்ஸ், நம்மளால் ஒரு லைக் தான் போட முடியும் போல், ஒரு வாட்டி தான். ஓகே, இவரும் M188-7, அவரும் M188-7. அதுக்கப்புறம் இவர் வந்து உட்பேக்கரு, இவர் வந்து M4A1 வச்சுருக்காரு. ஷார்ட் என்ன வச்சுருக்காங்கன்னு தெரில. இது பிஸ்டலு. இவர் க்ளோவல் சின்ன பேர் இருக்காரு. இவர் டெசர்ட் ஈகிள் வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன், தரலையா? ஓகே காய்ஸ், சரி. அப்புறம் உங்ககிட்ட நிறைய பேசணுன்ட்டு இருந்தேன், ஏன்னா நம்ம ரொம்ப நாள் ஆகிடுச்சு வீடியோ போட்டு. வா, சூப்பர், 2 பேரும் பக்கத்தில். ஓ, அவசரப்பட்டார்ரா, இல்லை சார், அவசரப்பட்டு ப்ளே பண்ணிட்டாரு. கொஞ்சம் வெயிட் பண்ணி சுற்றிருக்கலாம். அவர் கவனிக்கலை இவரை. அப்போ அவர் அட்டாக் பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். அவசரப்பட்டார். ஓ மை காட், என்ன ஆகும்னு தெரியல, பார்ப்போம். அவர் கீழே வந்தார். ஓ மை காட், என்னையோட அடிக்கிறேன்னு அவர் அங்கே அடிக்கிற இடத்துல போட்டார். அவர் இடத்துக்கு இவர் போயிட்டாங்களா? ஆமாம், இல்லையே, ஏதோ போயிட்டாரு. ஓ மை காட், யாருக்கு? ஓ மை காட், மிஸ்டர் கேமிங்க்கு செம்ம ஹெல்த் கம்மியாக இருக்குது. இவர், ஓ மை காட், இவர் அடிக்க மாட்டேங்கிறாரு. மிஸ்டர் கேமிங் செம்ம போட்டாங்கடா. அவ்வளோதான் மிஸ்டர் கேமிங். ஓகே, பார்த்தீங்களா, இப்போது தூரத்துலேருந்தே அவர் நிறைய லைஃப் குறைச்சிட்டாரு. அதனால் கிட்ட வந்துட்டோன்னே ஈஸியாக போட்டாங்க. இல்லாட்டி கிட்ட வந்திருந்தாங்கன்னா காலியாக இருப்பார். ஓகே, இப்போ நம்ம ஈவில் பாஸ்க்கு சைலண்ட் கிளரை மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இவரும் இவர் நான் இங்கே தாண்டா இருக்க முடிஞ்சா வாடான்னு கூப்பிட்றாரு. அவர் ஆனால் வேறு எங்கேயோ போகிறாரு. ஓ, இவர் ஸ்னைப்பர் வச்சுருக்காரு, AWMY. இவர் தெரியலையே, இவர் M188-7 தான் வச்சுருக்காரு. இவர் இந்த இடத்துக்கு போகிறதும், அவர் பார்த்துட்டாரு, சைலண்ட் கில்லர் பார்த்துட்டாரு மிஸ்டர் கேமிங்கை. ஃபஸ்ட்டு மிஸ்டர் கேமிங் க்ளவுடுன்னு வச்சுருந்தாரு. இப்போ அவர் மிஸ்டர் கேமிங்னே நேம் மாறிட்டார், அதனால் ஈஸியாக இருக்குது கூப்பிட. இவர் தான் ஈவில் பாஸ்ன்னு வச்சு அப்புறம் இப்போ சைலண்ட் கில்லர்னு வச்சுருக்காரு, அதனால் கன்ஃபியூசிங்காக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம திருப்பியும் பழைய போல் எல்லா மேட்சஸும் டெய்லியும் இல்லை, சண்டே டோர்னமெண்ட்டை போடலாம். சண்டேன்றது டேட் எப்போன்னு தெரியல, நம்ம வாரம் போடுவோமே எப்போவுமே, அதுமாதிரி திருப்பியும் போடலான் இருக்கோம். இனிமேல் எப்போ போல் வீடியோஸ் ஆரம்பிச்சிடுவேன். நம்ம அக்கௌண்ட் கிடச்சிடுச்சு, ஆனால் நமக்கு இன்னும் பிளேயிங் தான் சுத்தமாக வரல. நூபாட்டம் விளையாடின்னு இருக்கேன், நூபோட ரொம்ப மோசமாக. அதனால் இன்னும் கொஞ்சம் போனோடனே நம்ம ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு சூப்பர். மிஸ்டர் கேமிங் செம டஃப் கொடுத்துட்டாரு. அவருக்கு லைஃப் ஃபுல்லாக இருக்குது, இவர் மிஸ்டர் கேமிங்க்கு கம்மியாக தான் இருக்குது லைஃபு. அவர் மிஸ்டர் கேம் மெடிக்கிட் போடுறாரு.
சுற்றுறாரு சுற்றிட்டாரு. அவ்வளோதான். இவர் எங்கே இருக்காருன்னே தெரியாமல் நின்றுட்டு இருக்காரு. இவர் வந்துட்டாரு. ஓ மை காடு. ஓ ஜஸ்ட் விடுங்க. யார் ஜெயிப்பாங்கன்னு தெரியல. ஒரு மேட்ச்சு சைலண்ட் கில்லர், இவர் 4 மேட்ச்சு, இன்னும் 3 மேட்ச்சு இவர் ஜெயிக்கணும். அவர் 6 மேட்ச்சு ஜெயிக்கணும். பார்ப்போம் யார் ஜெயிக்கிறாங்கன்ட்டு. நம்ம அந்த டோர்னமெண்ட் தான் டெய்லியுமே நம்ம இனிமேல் போடலான் இருக்கோம். ரூம் கார்டு மேட்ச், ஃபுல் அண்ட் ஃபுல் ரூம் மேட்ச். அன்லிமிட்டட் ப்ளூ வால் எல்லாமே தான். அன்லிமிட்டட் ஆமோ, அன்லிமிட்டட் ப்ளூ வால், கிரானைட் மட்டும் கிடையாது. அப்புறம் டபுள் ஹெக்டார் வேணும்னா அது நாங்கள் அப்பப்போ ஒரு இது கீழே வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் லிங்க்கில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு டெய்லி அப்டேட்ஸ் நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம். டெய்லியும் எப்பப்போ வந்து நாங்கள் ரூம் மேட்ச் வைக்கிறோம், டைமிங்கு டெய்லியுமே உண்டு. 2 வைக்கலான்னு நாங்கள் பிளானில் இருக்கோம். யாருன்னா நான், மிஸ்டர் கேமிங்கு, அதுக்கப்புறம் யங்கிங் ஸ்டார் 3 பேருமே சேர்ந்து திருப்பியும் பழையபடி ஆரம்பிக்கலான்னு. நம்ம உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். யங்கிங் ஸ்டார் சேனல் வந்து டெலீட் ஆகிடுச்சு. டெலீட் ஆகலை, டெர்மினேட் ஆகிடுச்சு. அது ஏன்னா காப்பிரைட்ஸ் இதனாலயா. அவர் கரெக்டான வீடியோ தான் போட்டார். நம்ம மூவி சாங்ஸ்லாம் போட்டால் கூட இப்போ காப்பிரைட்ஸ் கொடுத்துட்றாங்க. அவர் தெரியாமல் அந்த மாதிரி மூவி சாங் கொடுத்துட்டாரு, அதனால காப்பிரைட்ஸ் ஆகிடுச்சு. அதனால் அவர் பரவாயில்ல, அந்த சேனல் போனால் போயிட்டு போதே நம்ம கேமிங் சேனலே ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ YKS கேமிங்னு ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்காரு. அதோட சேனலோட லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். மறக்காமல் போய் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த ரெட் கலர் பட்டன் சப்ஸ்கிரைப் பட்டன் மட்டும் கிளிக் பண்ணுறேங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுறேங்க. சரி, அவங்க சேனல்லாம் பண்ணிட்டு நம்ம சேனலில் பார்க்கணும்னா போயிடாதீங்க. நம்ம சேனல்லையும் அந்த ரெட் கலர் பட்டன் நமக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்ம இவர் சேனலையும் பண்ணிவிடுங்க, மிஸ்டர் கேமிங். அவரோட சேனல் லிங்க்கையும் நான் கீழே தரேன். நம்ம அப்புறம் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கும் நான் கீழே தரேன். 3 இதோடத்தையும் கீழே தந்துடுறேன். சரி, ஆமாம், 3 இதோடத்தையும் நீங்கள் குரூப்லேயும் வந்து வாட்ஸ்அப் குரூப்லேயும் வந்து ஜாயின் ஆகிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதில் வந்து நம்ம டெய்லி அப்டேட்ஸ்லாம் போயிடும். மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மேட்ச்சில் யார் ஜெயிப்பா? மிஸ்டர் கேமிங் இன்னும் 2 மேட்ச். ஆனால் ஈவில் பாஸ் இன்னும் 6 மேட்ச். ஈவில் பாஸ் இல்லை, சைலண்ட் கில்லர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கோலு வீடியோலாம் பார்த்துருப்பீங்களா? எப்படி இருந்துச்சு அதெல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வியூ வந்துடுச்சு நம்ம வீட்டு கோலுக்கு. அது நிறைய வியூ கொடுத்தீங்க, அதில் நிறைய சப்போர்ட் வந்துச்சு. அதை வச்சு நான் இன்னும் நிறைய இது ட்ரை பண்ணேன். அதுக்கெலாம் அவ்வளோ ஏறல, பரவாயில்ல. இனிமேல் நம்ம டெய்லியும் லைவ் போடுவோம். லைவில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். இனிமேல் ரெக்கார்டிங் வீடியோலாம் அவ்வளோவா இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் இனிமேல் லைவில் இறங்கிடலான் இருக்கோம். லைவில் இறங்குறதுனா அதான் அந்த நம்ம ரூம் மேட்ச் அப்படியே லைவ்லேயே நம்ம வந்து எல்லாரையும் இன்வைட் பண்ணிவிட்டு அப்படியே. ஓ மை காட், அவருக்கு எவ்வளோ இருக்குது? அவருக்கு ஃபுல்லாக இருக்கே. நம்ம ஈவில் பாஸ்க்கு பாதி தான் இருக்குது. ஓ சூப்பர், சைலண்டில் ஜெயிச்சிட்டாரு. இவரும் ட்ரை பண்ணுறாரு, டஃப் கொடுத்துனே வர்றாரு, கடைசியில் மாட்டிக்கிறாரு. பார்ப்போம். ஓ இது 3rd லைக் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் கேமிங் போட்டிருக்காரு போல. ஆமாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கீழே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுறேங்க. முக்கியமாக நம்மளை சப்போர்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் அந்த பெல் ஐக்கானை தான் முக்கியம் ஆகணும். சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கி பெல் ஐக்கான் போட்டுருங்க. ரொம்ப நாள் கழிச்சு போடுறேன். ஆனால் ஃபஸ்ட்டு வீடியோவே என்னடா நீ ப்ளே பண்ணாமல் இருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா நமக்கு எவ்வளோ ப்ளே இது இல்லை. நான் இன்னொன்று வீடியோ போடுறேன். நான் அப்புறம் யங்கிங் ஸ்டாரும் ஒரு பக்கமும் YKS கேமிங் அவரும் ஆப்போசிட்டில் வந்து நம்ம மிஸ்டர் கேமிங்கும் இங்கேருந்து ஒரு இது பார்த்துட்டோம். அதில் அவ்வளோவா இல்லை, நல்லா இல்லை வீடியோ. அது டக்குன்னு பிரேக் ஆகிடுச்சு, ஸ்டோரேஜ் ஃபுல் இல்லை. அதனால் அது பீஸாக இருக்குது. பீஸானா கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது. ஓ இவர் எடிட் ட்ரை பண்ணலான்ட்டு மேலே தூக்கிட்டாரு, ஒரேடியாக மேலே தூக்கிட்டாரு. ஆஹா பார்த்துட்டாரு, தப்பிச்சிட்டாரு. ஓ மாட்டிக்கிட்டாரு. இல்லை
அடிச்சிட்டாரா அவரு. ஓ 2 பேருக்கும் ஈக்குவல்ஸ் இது. ஓ மை காட் 2 பேருமே தவிக்கிறாங்க. ஆனால் நம்ம மிஸ்டர் கேமிங் போட்டாரே. சூப்பர் ஆமாம். நம்ம மிஸ்டர் கேமிங் கூட யார் வேணால் 1 vs 1 வரலாம். நம்ம வந்து போடுறோம் நம்ம லைவ். நீங்கள் மண்டேலேருந்து வந்து பாருங்கள். நீங்கள் அந்த குரூப் நான் கீழே குரூப் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த குரூப்பில் வந்து மறக்காமல் ஜாயின் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குரூப்பு. அதில் உங்களுக்கு டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது, என்ன பண்ணுறது. இப்போ இவர் முடிச்சிட்டாருன்னா வீடியோ முடிஞ்சிச்சு, இல்லைன்னா அவர் ரொம்ப லென்த்தாக தான் எடுத்துன்னு போவார். இவரை நாங்கள் இது கூட இப்போ ஒன்று சும்மா ஒரு சின்ன ஒரு மேட்ச் போட்டோம். ஒரு 16 பேர் 12 பேர் வச்சு போடுற மாதிரி ஒரு மேட்ச்சு. நம்ம கஸ்டமில் தான் போட்டோம். 12 பேர் வச்சு போடுற மேட்ச்சு. அதில் போட்டோம். கடைசியில் நான் வந்து உள்ளே போகும்போது வரைக்கும் இருந்தது. நமக்கு இப்போ யங்கிங் ஸ்டாரோட ரெக்கார்டிங் தான் நம்மக்கிட்ட இருக்குது. அதுதான் நம்ம சேனலில் போடலான் இருக்கோம். அதில் தான் நான் ஃபஸ்ட்டு அதில் தான் சொல்லியிருப்பேன் ஃபுல் அண்ட் ஃபுல் டோர்னமெண்ட்டை பற்றி. இதுலேயே எல்லாத்தையும் சொல்லிட்டேன், அதுலேயும் சொல்லியிருக்கேன். நீங்கள் அதையும் பாருங்கள். நம்ம யங்கிங் ஸ்டார் செமையாக ப்ளே பண்ணியிருப்பார். அதுக்குள்ளே அவர் லாஸ்ட்டில் வந்து எப்படி அவர்தான் வீடியோ கட் ஆகிடுச்சு. அவர் ப்ளே பண்ணிகிட்டே இருந்திருக்காரு, ஆனால் தெரியாமல் வீடியோ கட் ஆகிடுச்சு. பூயா வேறு ஒருத்தங்க போட்டார். அது டக்குன்னு ஃபோன் கால் வந்ததுனால வீடியோவும் கட் ஆகிடுச்சு, பூயாவும் ஒருத்தவங்க போட்டாங்க வேறு ஒருத்தர். அதனால் அது போயிடுச்சு. அந்த வீடியோவும் போடுறேன், டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், பாருங்கள். அது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம டோர்னமெண்ட் இப்போ இருக்கும். இது சும்மா நம்ம ரொம்ப நாள் ஆகிடுச்சுன்ட்டு நம்ம யங்கிங் ஸ்டார் இது சைலண்ட் கில்ல கேட்டார், ஒரு 1 vs 1 போடலாம். நேற்று தானே ரூம் கார்டு எல்லாம் கிளைம் பண்ணோம். இது பாயிண்ட்ஸ் எடுத்து நீ கிளைம் பண்ணதுனால இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் ரூம் மேட்ச் தான். இனிமேல் நம்ம டெய்லியுமே போடுவோம், மறக்காமல் வாங்க. ஓ மை காட், என்ன ஆயிடுச்சு? அவர் அப்படியே நின்றோடனே நான் ஆஃப்லைன் போயிட்டாரோ நினச்சிட்டேன். ஓகே ரிப்பேர் கிட் சொல்லிட்டாரு, போட்டாரா. ஓ மை காட், சைலண்ட் கில்லர். மேட்சை முடிக்க மாட்டாங்க போலே, 2 பேரையும் தூக்கின்னு போகிறாங்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்ச் முடிப்பாங்களா மாட்டாங்களான்னு தெரியலையே. ஓ ஒரே சவுண்டாக இருக்காங்க. நான் கீழே உட்காந்துருக்கேன், அது ஒன்றும் இல்லை. அது ஓகே. நம்ம சைலண்ட் கில்லரா இல்லாட்டி மிஸ்டர் கேமிங்கா? சைலண்ட் கில்லரா மிஸ்டர் கேமிங்கா? சைலண்ட் கில்லர் மிஸ்டர் கேமிங், சைலண்ட் கில்லர் மிஸ்டர் கேமிங். ஓ மை காட், மிஸ்டர் கேமிங் சைலண்ட் கில்லர் பார்த்துட்டாரா? இல்லை, சைலண்ட் கில்லர் மிஸ்டர் கேமிங்க யாரையும் பார்த்துக்கலையே. இந்த மேட்ச் யார் முடிப்பாங்க? ஓ சூப்பர், போ ஜஸ்ட் மிஸ். இவர் வந்து AWM வச்சு அடிச்சிடலான்னு பார்த்தாரு, அவர் உட்பேக்கர் வச்சு முடிச்சிட்டாரு. முடிக்கலை, லைஃப் குறைச்சிட்டாரு. ஓ மை காட், ஓகே. ஓ ஸோ சேட். ட்ரை பண்ணார் ஆனால் நல்லா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானே அமைக்கிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.